ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிலன் பிராண்டோட சோல் சோலார் ஃப்ளட்லைட். வாங்க இதோட அன்பாக்சிங் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் SMD சோலார் ஃப்ளட்லைட். இதில் பார்த்தீங்கன்னா 6 வோல்ட் 8 வாட்ஸ் மோனோ பேனல் உங்களுக்கு வந்துடும். அதோட ரிமோட் கண்ட்ரோலரும் போல்ட் நெட் அக்சசரிஸ் எல்லாமே இதுலேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா SMD சோலார் ஃப்ளட்லைட் IP66. இதில் பார்த்தீங்கன்னா இம்பில்டாகவே உங்களுக்கு 3.2 வோல்ட் 6000 mAh பேட்டரி இம்பில்டாகவே இதில் வந்துடும். இந்த லைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இன்டோர் வச்சுட்டு அவுட்டோரில் இந்த பேனல் வச்சுட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளக்கிங் பண்ணாலே போதும். பேனலுக்கு ஸ்டாண்ட் எல்லாமே வந்துடும். இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கு செட் பண்ணிக்கலாம், இல்லை பிரைட்னஸ் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். ஆட்டோ மோடு கிளிக் பண்ணிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆகிடும், பகல் ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிடும். இல்லை உங்களுக்கு எப்போயாவது இடையில ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணணும்னாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் ரிமோட்லேயே. வாட்டர் ப்ரூஃப் தான், IP66 ரேட்டிங் தான். அவுட்டோர்லேயும் நம்ம இந்த லைட் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், வாட்டர் ப்ரூஃப் தான். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா பேனல் இப்போ பாருங்கள் மறைச்சி வைக்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆகிரும். இப்போ பேனல் ஓப்பன் வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிரும். இந்த மாதிரி தான். லைட்டுக்கு பேனலுக்குமே உங்களுக்கு 5 மீட்டர் வயர் டிஸ்டன்ஸ் இருக்கும்.